ஹலோ யோஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி ஸ்டம்பிள் கைஸ் பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸ்டம்பிள் கைஸ் பார்ட் 2. ஓகே, இப்போ ஸ்டம்பிள் கைஸை நம்ம ப்ளே பண்ணிடலாமா? லெட்ஸ் கெட் இன்டு த கேம், ப்ளே த வீடியோ. சரி, இப்போ வாங்க நம்ம கேம் ப்ளே கூட போயிடலாம். ஓகே, என்ன லெவல் வரப்போகுது? இது கொஞ்சம் எனக்கு கஷ்டம். எனக்கு ஸ்கூலில் ஒரு அண்ணா இருக்காங்க. அவங்க கேட்குறாங்க, என்ன வீடியோங்கெலாம் பார்த்து நான் ஸ்டம்புக்கு இதை விளையாடவே தெரியாடா அப்படின்னு. இன்னைக்கு கொஞ்சம் விளையாடுறோம், மாஸ் காட்டுறோம். ஆமாம், இது கொஞ்சம் அப்பாவே குரங்கு குதிரா. அப்பா நான் குதிச்சா போயிடுச்சு. ஆமாம், பலாம் அப்பா ஃபஸ்ட்டில் தப்பிச்சிட்டேன். அப்பா அசால்ட்டாக போயிட்டு. ஆஹா, என்ன ஒரு கைப்பக்கம். அடையாடான்னு பார்த்தேன். கிட்ட வந்துட்டோம். அப்புறம் ஐயோ, என்னங்க இது? ஆஹா, 3 பேர் கஷ்டி வின்னே. ஆஹா, கேப்டன் வேறு பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க. இவன் இப்போ ஓடி இதை கட்டக்காடே மஞ்சக்கடை. பாடாதே பிச்சுதா வந்துட்டான்டா. இப்போ வண்டிங்களே, இதுவே போகிறோம்டாடி. நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். இல்லையா, பிஸ்னஸ் மீட்டிங்க்கு வந்தாச்சு. என்னென்ன கட்டுனுங்க எல்லாம் வராங்க இப்போதான். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் இது பார்ப்போம். யாரா மம்மி? கேம் ஓவர். பக்கு லேகு போச்சு. பிஸ்னஸ் தப்பிச்சிட்டாரே. டுமா. சரி, என்ன பைக்கு போகுது, அது பிரச்சனை இல்லை. அது கொஞ்சம் சவுண்டு தான். ஈஸியான லெவல் வந்தால் நல்லாயிருக்கும். ஹார்டான லெவல் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். சீக்கிரம் வாயா. நான் புது லெவலு. இதில் என்ன பண்ணோம்? என்னடா பண்ணோம்? இதில் இருந்து தப்பிக்கணுமா பயவில்? ஓகே சார். ஓ மை காட். என்ன ஒன்று. அப்பா என்ன இப்படி டஃப் கொடுக்குறீங்க? இதுங்களாம் வீட்டுக்கு ஜன்ன கிட்ட கொடுங்கடா. ஓவர் பண்ணாடிக்கிறா. ஓகே, நெக்ஸ்ட்டு. என்னது வாட் இஸ் பண்ணும்? ஓகே பா. என்னடா இங்கே டஃப்புக்கு மேலே டஃப் கொடுங்க. வின்னே. கேம் ஓவர். பிஸ்னஸ் மேன் திரும்ப தப்பிச்சிட்டாரே. அம்மா டுமா. ஆஹா, இன்னும் இல்லை. இதில் ஜெயிச்சிட்டா நம்மளுக்கு ஒரு க்ரீனும் கிடைக்கும். நான் ஆல்ரெடி ஒன்றில் ஜெயிச்சு க்ரீனும் வாங்கிட்டேன். இது நம்மளுக்கு செட் ஆகாதா. ஹார்ட் லெவலுங்கலாம் கொடுப்பானுங்க. கொடுங்க. நான் செத்து போயிடுறேன்டா. அப்படி ஓ குட்டி. அப்பா என்னடா இது? வருது ஸ்பீடாக வருது இது. ஓ மை காட். அப்பா குதிரா. ஓ நோ கம்மேட் ப்ளீஸ். கூ அட பாவி, சாம்பலாக்கிட்டாங்கடா. எலிமினேட்டு பை. நடா இவனுங்க என்ன சோப்பா நல்ல ஆடுங்கெலாம் போட்டு விட்றாங்க. கடுப்பாகுது. ஓகே, புதுசாக ஏதோ காயின்ஸுன்னு அப்படி கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, இப்போ திரும்ப நம்ம ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிப்போமா? வேணாம். ஓகே, ஹீரோ வாங்க. இது லோட் ஆகிறத பற்றி எனக்கு தலை சுற்றுது. நெக்ஸ்ட்டாக பாடி சீக்கிரம் வாங்கடா. வரதுக்கு ஒரு இது ரொம்ப ஈஸி லெவலுங்க.
என்ன பண்ணுறீங்கன்னா இல்லை மற்றவங்களாம் ஆர்வமாக இருப்பாங்களே இப்படி திரும்பிக்கோங்க. திரும்பிட்டு அப்படியே ஒரு குதி பின்னாடி போய்க்கோங்க. அதெல்லாம் மற்றவங்களாம் கண்டுபிடிப்பானுங்க. நம்ம அது வரையும் வேடிக்கை பார்ப்போம். ஓகே இப்போ போகலாம். பல்லாம் ரைட் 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 பல்லாம் ரைட் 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 பல்லாம் எஸ் கரெக்ட். ஆனோ தப்பு. சை என்ன கொடுமை சாரி இது. ஆனோ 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 நோ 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 ஆனோ ஆனோ அப்பா. ஸ்டாப் இட் அப்பா. என்னங்க ஃபஸ்ட்டு நம்ம தான் போட்டு விடிய நமக்கு டும்மா டும்மா. இருங்க நிமிஷம் இருங்க. குழப்பாவி என்னங்க இவ்வளோ நேரம் ஆஃபில் தான் இருந்திருக்கா. அது தெரியாமல் நான் விளாண்டுக்கிட்டு இருந்திருக்கேன். அட பாவி. சரி ஒன்று நடந்துச்சு. அதாவது நெட்டு ஆஃப் பண்ணி நான் விளாண்டுக்கிட்டு இருந்தேன். அதில் வந்து இது வச்சு நெட்டு கேம்லேயே நெட் ஆஃப் பண்ணி விளாடும் முதல்ல நான் தாங்க. இந்த கோழி எடுத்து சாப்பிட்றாங்கங்க. இதுக்காக ஒரு லைக் போட்டு விட்ருங்க. ஓகேவா? நான் மைன்கிராஃப்டில் பட் வீடியோஸ்லாம் போடலான்னு இருக்கேன். பட் வீடியோஸ் அப்படின்னா வந்து மைன்கிராஃப்ட் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு சேலஞ்ச், அதில் ஒரு மாடு திரும்ப என்ன இதே கொடுக்குறீங்க. அதில் வந்து ஒரு மாடு டெவலப் பண்ணி அந்த மாடில் இருந்து மைன்கிராஃப்டில் ஆட் பண்ணி அது வந்து இதுவாகும். அது வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவாக இருக்கும். அதில் வந்து ஐயோடி அதில் நிறைய இருக்குது. நான் சொல்கிறேன். நான் அதில் வந்து ஒவ்வொரு மாடை டெவலப் பண்ணி அதை பட் வீடியோஸ்லாம் போடலாம். நான் ஒரு சேனலில் ஒரு லிங்க்கு நான் தரேன். அந்த சேனலில் போய் பாருங்க. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க. அட பாவி டேய் என்ன துரோகமாக பண்ணுறீங்க. கொய் இல்லைன்னா உன்னை அடித்து சாப்பிடுவாங்க. நீ தொட்டு போயிட்டானா என்ன லேக் இப்படி லேக் அடிக்குது. ஒப்பா இப்படி சொன்னாதான் இவன் போவான். போ இதுங்க ஓவர் லேகுங்க. திஸ் இஸ் நாட் வெரி குட். இது ஓவர் லேகுங்க. திஸ் இஸ் ஓவர் லேக். ஐ டென்ஷன் யூ. இங்கிலீஷில் பேசுகிறேன்னு பார்த்துக்கிறீங்களா? எங்கள் மிஸ் இங்கிலீஷில் பேசணுன்னு இருக்காங்க. ஏன்னா இப்படி லேக் அடிக்குது குதிரா. அது கூட பண்ண மாட்டேனா? என்ன லேக்டா? போங்க பொய்யாளே. சரி சீக்கிரம் வாங்க. ஒரு தடவை மட்டும் விளாண்டுட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஷார்ட்டாக போடுறேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு டைம் எடுக்க மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் வீடியோ அப்லோட் ஆகிறதுக்கு நிறைய எம்பிங்க இருக்குது. அதுனா இதுவாக இருக்குது. சரி இது வரல. சரி நான் இதோ 2 வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய். இல்லைன்னா எம்பி ஜிபி ஆயிரும். சரி பாய். இதுக்காக ஒரு லைக் போட்டுருங்க. உங்களுக்காக எவ்வளோ எம்பி செலவு பண்ணுறேன் பார்த்தீங்களா? எம்பி ஜிபி எல்லாம் செலவு பண்ணுறேன் பார்த்தீங்களா? இதுக்காகவே ஒரு லைக்குங்க போட்டு விட்ருங்க. அவ்வளோ சர்ப்ரைஸ் பண்ணிக்கோங்க நீங்கள். அது மாதிரி இருக்காதீங்க. சர்ப்ரைஸ் பண்ணிக்கோங்க நீங்கள். ஓப்பா சர்ப்ரைஸ் பண்ணுங்க நீங்கள் ஃபஸ்ட்டு. சரி பாய்.